வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கை நமக்கு கொடுத்துருக்கிற பெரிய வரப்பிரசாதம் இந்த பிரண்டை செடி. பிரண்டை செடி தான். இதை பார்த்துங்க, இதில் என்ன மருத்துவ குணம் இருக்கலாம்னு சொல்கிறேன் பார்த்துங்க. எலும்பு தேய்மானத்துக்கு, அப்புறம் ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்களுக்கு, மூலம் இருக்கிறவங்க இதெல்லாம் துவையல் செஞ்சு சாப்பிட்டா, இது வாரத்தில் 2 நாள் நம்ம கஞ்சி கூடையோ இல்லை சாப்பாடு கூட சேர்த்து அந்த துவையலாக செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நன்மை இருக்குது இந்த இது. அது மாதிரி துவையல் செய்கிற வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன். இது பிஞ்சை பார்த்து பறிச்சுக்கணும், முத்துனதை பறித்தா ஆகாது. இந்த மாதிரி பிஞ்சை பார்த்து பறித்தோம்னா அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.